மலையில் மலைச்சல் பரவல் பற்றி பேசலாமா? பேசுங்க. எனது ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் கோயில். நான் கடந்த 15-20 வருஷமாக மழை வர வச்சு எல்லா பத்திரிக்கையும் வந்துட்டு எல்லா டிவியும் வர்றேன். இந்த யூடியூப் சேனலில் பல ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்லாம் எல்லா மந்திரிகளுக்கு அனுப்புகிறேன், எல்லா தலைவர்களுக்கு அனுப்புகிறேன், எல்லா கட்சிக்காரங்களுக்கு அனுப்புகிறேன். இன்னும் யாருமே இதை போய் தலைவர்களுக்கு போய் சாதாரண தான் பார்க்காங்க. பார்க்க வேண்டியதை பார்க்கணும். மழை வந்து ஆட்சியாளர்களுக்கு தான் மழை. அதனால் மாநில ஆட்சியாளர்கள் மத்திய அரசு ஆளுறவங்களும் பார்க்கணும். இதை பார்த்து நீ ஊக்குவிக்கணும். நான் அன்றாட காட்சியாக இருக்கேன். எனக்கு பொருள் உதவி கிடையாது. நான் கடலுக்கு நதிக்கு போய் தான் மழை வர வைக்கிறேன். நான் ஆப்பிள் மாதுளை கொண்டு சூசனை சாப்பிட்டு கடல் நீரையும் நதியில் குளித்து இந்த காற்றில் ப்ராசஸ் பண்ணி என் உடம்புல 5 பஞ்சபூரத்தை கரெக்ட்படுத்தி வெளியில் 5 பேர் ஜாயின் பண்ணி வர வைக்கேன். புதுமையான மெத்தடு உலகத்தில் கவர்மெண்ட்டு இதுவரை யாரும் செய்யலை. அப்படி தண்ணி லாரியாக விற்கும் போது தான் வர வச்சுருக்கேன். மெட்ராஸில் 4 வருஷமாக தண்ணியெல்லாம் லாரியாக விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியும் போய் வர வச்சு ஏரி கூட நடந்துருக்கு. அது குடிநீர்களே பேசி தான் நின்றுட்டேன். எல்லாத்துக்கும் தெரியும். ஆந்திராலையும் போய் கல்பனாசன் தண்ணி வர வச்சு திருப்பதி கோயிலேருந்து தண்ணி வர வச்சுருக்கேன். சாதாரண ஒரு தாளாக போகிறதுனால எல்லாம் அப்படியே டம்மி ஆகிக்கிறாங்க. அவங்க காரியம் முடிஞ்சோடனே மழை வந்தோடனே ஏதாவது காரணம் சொல்லி ஒதுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கணும். முதல்ல தலைவர்கள் கூட அதை பார்க்கணும். அவங்க பார்வைக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு தான் பொது சேவைகள் எடுக்கும். மலைநாட்டில் எடுத்தால் சரி, டவுனுக்குள்ள தான் எடுத்து யூடியூப்பில் போட்டுருக்கோம். எந்த தலைவரும் பார்க்கல. இதை பார்த்து பிரதம மந்திரிக்கு இதை தெரியப்படுத்தணும். இங்கே தமிழக முதலமைச்சருக்கு கவர்னருக்கு தெரியப்படுத்தணும். ஜனாதிபதிக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். பெரிய ராஜாக்கள் தொழில் மழை விரும்பினா தான் மழை பெஞ்சால் தான் எல்லா கட்சியுமே ஆளுக்கட்சியில் எல்லா கட்சியும் எதிர்கட்சி ஆகிடும். புதிய கட்சிகள்லாம் வரும். அதனால் பார்த்து ஊக்குவிக்கணும். எனக்கு பொருள் உதவி கிடையாது. எனக்கு பண உதவி செஞ்சு ஊக்குவிக்கணும். இன்றைக்கி தேதி வந்து 31/5/2023 மதுரையில் அண்ணா நகரில் பிஜேபி மீட்டிங் நல்லா தலைவரை பார்க்க வந்தேன். மழை பிடிச்சிருச்சு. 1 மணி நேரம் பார்த்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து பெஞ்சாலும் பரவாயில்ல. உடனே பெஞ்சிருச்சு. பார்க்க முடியல. அடுத்து அவரை சந்திக்கணும். நன்றி, வணக்கம். மதுரையிலிருந்து மலை சித்தர். இன்றைக்கி தேதி 31/5/2023. இதெல்லாம் எடுத்து இந்த வண்டி வர்றதுக்கு லைட்டு ஆர்கில் நடக்கும். Yeah.